ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஏலகிரி ட்ரிப்பும் அண்ட் jalagamparai வாட்டர்ஃபால்ஸ் இந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். நாங்கள் விடிய காலையில் 4 மணிக்கெலாம் கிளம்புனோம். அங்கே போய் சேர்கிறதுக்கு 8 ஆகிடுச்சு. அதே மாதிரி பைக் ட்ராவல் போகணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. அது இந்த ஏலகிரி ட்ரிப்பில் தான் சக்ஸஸ் ஆகிடுச்சு. பைக்கிலே ட்ராவல் பண்ணோம். ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. அது வெடிகாலில் பைக்கு ஓட சொல்லலாம், சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஏலகிரி மலை பாருங்கள், அதுவே பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அதேமாரி மேலே ஏற ஏற இன்னும் கூலிங்காக இருந்துச்சு. நம்ம கொடைக்கானல் மேலே மலை மேலே ஏற சொல்ல எவ்வளோ ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீலு இங்கே இருந்துச்சு. அப்படி கூலிங்காக இருந்துச்சு. அதேமாரி ஒரு இடத்துல மேலே ஏற ஏற மலை மேலே ஏற ஏற ஒரு இடத்துல வந்து தைல மரங்க இருந்துச்சு. அந்த இடத்துல மட்டும் அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரூமுக்கு வந்தாச்சு. இதில்னா சோகமான விஷயம்னா மழை வந்துடுச்சு. அதுதான் ரொம்ப சோகமாக ஆகிடுச்சு. இருந்தாலும் அந்த மழையை ரசிக்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே அது ஐஸ் கட்டி மழை. ஐஸ் கட்டி வந்து சின்ன சின்னதாக கீழே விழுந்துச்சு. ஆனால் நான் அதை எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. ஆனால் நான் கையில் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அது இதான் ரூமு, நாங்கள் தங்கியிருந்த ரூமு. அதேமாரி அங்கே சுற்றி பார்த்த இடமும் வீடியோ எடுக்கலை. நான் மழை வந்ததுனால வீடியோ அவ்வளோ எடுக்காமல் அப்படியே வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து மலையிலேருந்து கீழே இறங்க சொல்ல ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தது தான் இது. அடுத்து பார்க்க போகிறது வந்து வாட்டர் ஃபால்ஸு. இது எங்கே இருக்குன்னா ஏலகிரி பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து ஒரு 1/2 hour ஆகும். காய்ஸ் வந்துட்டோம். நான் இப்போ அந்த அருவியை காட்டுறப்பாங்க, இங்கேருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். இங்கேருந்து பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க.